ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு குட்டி தமிழா. இன்றைக்கி நம்ம குட்டி தமிழால் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு அமேசிங் ஃபேக்ட்லாம் வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்துட்டு பேஸ்கெட் பாலில் தோற்று போனாங்க அப்படின்னா அடுத்த நாளே வந்துட்டு தூக்கு தண்டனை விதிக்கிறாங்களா, என்னடா இது கொடுமையால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் யோசிக்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கேன். எங்கே அப்படின்னா 1910 யூஎஸ்ஏல தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஜெயில் கைதிகள், அதாவது தூக்கு கைதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு காலகட்டங்களில் பேஸ்கெட் பால் ரொம்ப நல்லா விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அதனால அவங்கள வச்செல்லாம் ஒரு டீமை ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்கள வச்சு டீம் ரெடி பண்ணதில் அவங்க நிறைய மேட்ச் எல்லாம் வின் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு ரூல்ஸும் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் மேட்ச்சில் தோற்று போனீங்க அப்படின்னா அடுத்த நாளே உங்களுக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே வந்துட்டு நிறைய மேட்சை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வின் பண்ண அந்த டீம்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலகட்டங்களில் தோற்று போகிறாங்க. அது எப்போ அப்படின்னா 1912 தோற்று போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அடுத்த நாளே அவங்களுக்கு வந்துட்டு தூக்கு தண்டனையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு நம்ம ஆஃப்டர்நூனில் நிறைய பேர் தூங்குவாங்கங்க. ஆஃப்டர்நூனில் தூங்குறவங்களுக்காகவே இந்த ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆஃப்டர்நூனில் தூங்குறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்துட்டு ரொம்ப கிரியேட்டிவிட்டியான மைண்ட் இருக்கவங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு 4 மணி நேரம் 5 மணி நேரம்லாம் தூங்கக்கூடாது. 1 மணி நேரம் தூங்குனீங்க அப்படின்னாலே உங்கள் மைண்ட் வந்துட்டு இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்குனீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு பெரிய சோம்பேறி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்காங்க. ஒரு ஃப்ளைட்டோட 2 பைலட்டு 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃப்ளைட்டை 2 மாசமாக கீழே லேண்ட் பண்ணாமே ஓட்டி வேர்ல்ட் லெவல் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, 1918 2 பைலட்டு சேர்ந்து ஒரு ஃப்ளைட்டை 2 மாதம் வரைக்கும் லேண்ட் பண்ணாமல் ஓட்டியிருக்காங்க. அந்த ஃப்ளைட்டுக்கு தேவையான ஃபியூலு, அந்த பைலட்டுக்கு தேவையான சாப்பாடு, இது எல்லாமே வந்துட்டு ஒரு ட்ரக் மூலமாக நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இவங்க இந்த வேர்ல்டு ரெக்கார்டை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு அமேசிங் ஃபேக்டை கேட்டிங்க அப்படின்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் பிச்சைக்காரங்க பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா எப்படி எடுப்பாங்க? ஒரு கையை வச்சு ஏந்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு தட்டு, அது மட்டும் இல்லாமல் கப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், அதை வச்சு எல்லாம் பிச்சை எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சீனாவில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னாலஜி வைஸ் ரொம்பவே வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே அவங்க கையில் காசு வச்சிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கார்டு வச்சு தான் வந்துட்டு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எங்கேயா இருந்தாலும் மொபைலு, கார்டு இது மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. கையில் காசே கொண்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க. அதனால வந்துட்டு யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. பட் அந்த ஊரில் இருக்க பிச்சைக்காரங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அதனால பிச்சைக்காரங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெக்னாலஜி வைஸ் வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிச்சைக்காரங்க எல்லாருமே கழுத்தில் ஒரு QR கோடை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்கேன் பண்ணுற மிஷின் இந்த மாதிரிலாம் வச்சு சுற்றிட்டு இருக்காங்களா. ஆக்சுவலாக நீங்கள் இந்த ஸ்க்ரீனை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிய வந்திருக்கும். இதை பார்க்கும்போது நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி பிச்சைக்காரங்களாம் இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அடுத்ததான் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சயின்டிஸ்ட்லாம் என்னெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு கண்டுபிடிப்பை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வருவீங்க? அது என்ன அப்படின்னா, நம்ம தூங்கும்போது வந்துட்டு நம்ம தலகாணிக்கு கீழேயோ இல்லை பெட்ஷீட்டுக்கு கீழேயோ சோப்பு வச்சுட்டு தூங்கினா நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குதான். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிப்போம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையாலுமே நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம தூங்கும்போது தலகாணிக்கு கீழேயோ இல்லை பெட்ஷீட்டுக்கு கீழேயோ நம்ம சோப்பை வச்சுட்டு தூங்குறது மூலமாக அதுலேருந்து ஒரு மினரல்ஸ் கிரியேட் ஆகுமா, அது டேரெக்டாக நம்ம பாடியில் வருமா. அதனால வந்துட்டு நம்ம நல்லா தூங்க முடியும், நம்ம பாடி ரிலாக்ஸ் ஆகுது, நம்ம பிரைன் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ இதனால் ரொம்ப நேரம் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்கிறாங்க. இது குழந்தைங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கூட தெரிய வருது. ஆக்சுவலாக நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். குட்டி தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ.